இந்த கொட்டாவி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா தூக்கம் வர மாதிரி இருந்தாலோ இல்லை ரொம்ப டயர்டாக இருந்தாலோ இல்லை சரியாக தூங்காமல் இருந்தாலோ பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாவி வரும். ஒன்ஸ் நாம் கொட்டாவி விட்டால் பார்த்தீங்கன்னா நம்மளை தொடர்ந்து மற்றவங்களும் கொட்டாவி விடுவாங்க. சரி, ஏன் கொட்டாவி வருது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டரில் சிபியூ இருக்குங்களா, சிபியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வச்சுருப்பாங்க. சிபியூ ஹீட் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபேன் ஓடி அந்த சிபியூவை குளிர்ச்சி அடைய வைக்கும். அந்த மாதிரி உடனே என்ன பண்ணாரோ ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து இதெல்லாம் நான் அப்படி ஏற்றுக்க முடியாது அப்படின்ட்டு அவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தார். என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர்த்த கூப்பிட்டு உட்கார வச்சு 10 பேராக பிரித்து வச்சிட்டார். ஒரு 10 பேர் தலையில் ஒரு துணி எடுத்து சுடுதண்ணியில் நினச்சி நல்லா புழிஞ்சு அவங்க தலையில் ஒரு ஹாட் பேக் மாதிரி போட்டு விட்டார். இன்னொரு 10 பேர்த்த தனியாக உட்கார வச்சு அவங்களுக்கு துணியை வந்து நல்லா குளிர்ந்த நீரில் நனைச்சி புழிஞ்சு அவங்களுக்கு ஒரு கோல்ட் பேக் மாதிரி போட்டு விட்டார். இதில் அப்சர்வ் பண்ணி பார்த்ததில் கொட்டாவி விடும் பொழுது மற்றவங்களுக்கு ஏன் வருது, இப்போ நம்ம கொட்டாவி ஒருத்தர் விட்டால் உடனே நம்ம சுற்றி இருக்கணும் கொட்டாவி விட ஆரம்பிச்சிடுவாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆத்திசூடி சமூக ஊடகத்தளத்திலிருந்து உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி அறிந்ததும் அறியாததும் வீடியோ தொடரில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துன்னு பார்த்திங்கன்னா கொட்டாவி பற்றி. பொதுவாக பார்த்துருப்பீங்க, இந்த கொட்டாவி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா தூக்கம் வர மாதிரி இருந்தாலோ இல்லை ரொம்ப டயர்டாக இருந்தாலோ இல்லை சரியாக தூங்காமல் இருந்தாலோ பார்த்திங்கன்னா இந்த கொட்டாவி வரும். ஒன்ஸ் நாம் கொட்டாவி விட்டால் பார்த்திங்கன்னா நம்மளை தொடர்ந்து மற்றவங்களும் கொட்டாவி விடுவாங்க. சரி, ஏன் கொட்டாவி வருது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது சமீபத்தில் ஒரு ஆய்வில் சொல்லியிருந்தாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டாவி வரக்கான காரணம் மூளைக்கு ஒரு போதுமான ஆக்சிஜன் கிடைப்பதில் இல்லை உடம்புக்கு போதுமான ஆக்சிஜன் பத்தாதப்போ நுரையீரல் தூண்டப்பட்டு நிறைய ஆக்சிஜன் உள்ளே வர்றதுக்காக ஒரு விரிவான ஒரு சுவாசத்தினுடைய விஷயந்தான், ஒரு மிகைப்படுத்தப்பட்ட சுவாசத்தினுடைய விஷயமாக தான் கொட்டாவை எல்லாரும் பார்த்தாங்க. ஆனால் சமீபத்தினுடைய ஆய்வு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மூளையில் இருக்கக்கூடிய வெப்ப தட்பநிலை மாறும் பொழுது கொஞ்சம் பிரெயின் ஹீட் ஆகும் பொழுது அப்போ பார்த்திங்கன்னா மூளை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. அப்போ பிரெயினை கூல் பண்ணுறக்காக கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டரில் சிபியூ இருக்குங்களா, சிபியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வச்சுருப்பாங்க. சிபியூ ஹீட் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபேன் ஓடி அந்த சிபியூவை குளிர்ச்சி அடைய வைக்கும். அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிபியூ எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயின் தான். அப்போது நம்ம பிரெயின் ஏதோ ஒரு காரணத்தால் ஹீட் ஆச்சுன்னா அதை கூல் பண்ணுறக்காக தான் கொட்டாவி. கொட்டாவி விடும் பொழுது பிரெயினுக்கு போகக்கூடிய மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுது. தாடை முகத்தசைகள் ரிலாக்ஸ் ஆகுது. இதன் மூலம் பிரெயின் கூல் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இந்த ஆய்வு ஒரு ஹைப்போதீசிஸ் தான ஒழிய இது முழுமையாக இன்னும் நம்ம கன்க்ளூட் பண்ணல அப்படின்னு அதையும் சொல்லியிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் இதுக்கான காரணம் வேறையாக கூட இருக்கலாங்க. நம்ம பிரெயின் வந்து சிபியூ மாதிரி பிரெயின் ஹீட் ஆச்சுன்னா நமக்கு கொட்டாவி வருது அப்படிங்கிற ஆராய்ச்சி சொன்னீங்களா. உடனே என்ன பண்ணாரோ ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து இதெல்லாம் நான் அப்படி ஏற்றுக்க முடியாது அப்படின்ட்டு அவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தார். என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர்த்த கூப்பிட்டு உட்கார வச்சு 10 பேராக பிரித்து வச்சிட்டார். ஒரு 10 பேர் தலையில் ஒரு துணி எடுத்து சுடுதண்ணியில் நினச்சி நல்லா புழிஞ்சு அவங்க தலையில் ஒரு ஹாட் பேக் மாதிரி போட்டு விட்டார். இன்னொரு 10 பேர்த்த தனியாக உட்கார வச்சு அவங்களுக்கு துணியை வந்து நல்லா குளிர்ந்த நீரில் நனைச்சி புழிஞ்சு அவங்களுக்கு ஒரு கோல்ட் பேக் மாதிரி போட்டு விட்டார். இதில் அப்சர்வ் பண்ணி பார்த்ததில் யாருக்கெல்லாம் அந்த ஹாட் பேக் போட்டிருந்ததோ அவங்களுக்கு கொஞ்சம் நேரத்திலே கொட்டாவி வர ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கெல்லாம் அந்த குளிர்ந்த பேக் போட்டுருந்தோ அந்த அளவுக்கு பெரிய அளவில் கொட்டாவி வரல. 1-2 பேர்த்துக்கு தான் வந்துச்சோ இல்லையே, நிறைய பேர்த்துக்கு வரல. ஸோ இதன் அடிப்படையில் இது சாத்தியமாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. சரி, கொட்டாவி விடும் பொழுது மற்றவங்களுக்கு ஏன் வருது, இப்போ நம்ம கொட்டாவி ஒருத்தர் விட்டால் உடனே நம்ம சுற்றி இருக்கணும் கொட்டாவி விட ஆரம்பிச்சிடுவாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கு 2 ஹைப்போதீசிஸ் சொல்கிறாங்க. ஒரு ஹைப்போதீசிஸ்க்கு வேற ஒன்றும் இல்லை, இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில் பண்ணக்கூடிய ஒரு தெளிவுன்னு வச்சுக்கங்களேன். ஸோ அதில் 2 காரணம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஃபிசியலாஜிக்கல் காஸ், அதாவது உடலியல் காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபிசியலாஜிக்கல் காஸ் பார்த்தீங்கன்னா காரணம் பார்த்தீங்கன்னா 2. ஒன்று ஃபிக்ஸ்டு ஆக்ஷன் பேட்டர்ன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பச்சோந்தியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நிறம் மாறிக்கும். அந்த மாதிரி நாம் ஒரு இடத்துல உட்காந்துருக்கும்போது ஒருத்தர் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா அந்த வேலையை நாமளும் செய்வோம். சில டைம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி உட்காந்துருக்கவங்க சில நேரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி உட்காந்துருக்கோம் பார்த்திங்கன்னா கால் மேலே கால் போட்டு உட்காருவாங்க. அதை பார்க்கும் பொழுது நாமளும் பார்த்திங்கன்னா அந்த கால் மேலே கால் போட்டு உட்காருவோம். அந்த மாதிரி மற்றவங்க செய்கிற விஷயத்தை அந்த அடிச்சாங்க காப்பி மாதிரி அப்படியே காப்பி அடித்து பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிரர் நியூரான் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. இந்த மிரர் நியூரான் எஃபெக்ட்னு ஒன்றும் இல்லைங்க, நம்ம மூளையில் மிரர் நியூரான்னு சொல்லக்கூடிய ஒரு நரம்பு அணுக்கள் இருக்குது. இந்த நரம்பு அணுக்கள் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பார்க்கும் பொழுது
நம்மளுடைய உருவம் பிரதிபலிக்குதுங்களா, அந்த மாதிரி நாம் ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க என்ன செய்கிறாங்களோ அந்த விஷயத்தை பார்த்து அப்படியே நாமளும் காப்பி பண்ணக்கூடிய விஷயத்துக்கு காரணம் இந்த மிரர் நியூரான் தான். அது மாதிரி கொட்டாய் விடும் பொழுது இந்த ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐன்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அப்போது கொட்டாய் விடும் பொழுது அந்த மிரர் நியூரான் இருக்கக்கூடிய மூளையில் அந்த மிரர் நியூரான் இருக்கக்கூடிய பகுதி தூண்டப்படுது, வேலை செய்யுதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உடலியல் காரணமாக இந்த 2 காரணம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மனோதத்துவ ரீதியான காரணம், சைக்கலாஜிக்கல் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பத்தட்டிக் ரீசன்னு சொல்கிறாங்க. அதாவது உன்னிடத்தில் நான் இருந்தால் உன்னோட விஷயத்தை நான் எப்படி உணர்வேன் அப்படிங்கிற தன்மை மனிதர்களுக்கு எப்போதும் இருக்கும். யாருக்கா ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய் அந்த கஷ்டம் நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி மாதிரி உணர்ந்தே அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு ஆறுதல் பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த அடிப்படையில் நம்ம தெரிஞ்சவங்க பழகினவங்க யாருக்காவது அந்த மாதிரி கொட்டாய் வரும் பொழுது அதை உணர்ந்து நாமளும் அப்படியே வெளிப்படுத்துகிறோம் இதுதான் அப்படின்ட்டு இந்த ஆய்வுகள் மூலமாக தெரிய வருதுங்க. ஸோ இதுதாங்க கொட்டாவிக்கான காரணம். ஸோ என்ன நேயர்களே, கொட்டாவி பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.